வாங்க சித்தி பீச்சுக்கு போயிட்டு வரலாம். நான் எங்கேயுமே வெளியே போல, எனக்கு போர் அடிக்குது. இல்ல மாசுக்குட்டி, நான் இங்க வந்து 4 நாள் ஆகுது. இன்னைக்கு வீட்டுக்கு போனேன்னா உங்க சித்தப்பா திட்டுவாரு. நீ வேணா உங்க சித்தப்பாக்கு ஃபோன் பண்ணி கேளு. ஹலோ சித்தப்பா, நான் சித்தியை பீச்சுக்கு கூப்பிட்டேன். அவங்க வரமாட்டேன்னு சொல்றாங்க, உங்ககிட்ட கேளுன்னு சொல்றாங்க. நீங்க என்ன சொல்றீங்க சித்தப்பா? அப்படியா? அவளை பார்த்து கூட்டிட்டு போயிட்டு வா. அவளுக்கு எதுவுமே தெரியாதுப்பா, நீ தான் பத்திரமா பார்த்துக்கணும். அவளுக்கா எதுவும் தெரியாது, அவ விட்டா ஊரையே வித்துருவாளே. எப்படியெல்லாம் நடிக்க வேண்டியதா இருக்கு. சித்தி, சித்தப்பா பீச்சுக்கு போ ஓகே சொல்லிட்டாரு. அதான் நான் பார்த்தேன், இந்த மனுஷன் நம்ம எப்ப தொலைவோனோ காத்துட்டு இருக்காரு.